අක්කා කොහමද ජෆ්නා? හොඳයි ලස්සනයි. ගොඩක් සන්තෝෂයි. ෆස්ට් ටයිම් ජෆ්නා ආවේ. ඉතින් thank you very much. කොහමද කට්ටිය? කට්ටිය හොඳයි. හොඳට සැලකුවා. ටැමිලයි ගොඩක් හොඳයි. நாங்கள் நல்லெண்ணெய் வெள்ளுப்பாகு செய்கிறோம். பாரம்பரிய முறைப்படி வெள்ளுப்பாகு செய்கிறோம். முறையில் உலக்கையை கொண்டடிக்கிறது. வீட்லேயே வச்சு செய்கிறீங்களா? கொம்மனி இருக்குது. அடிச்சிருக்கேன்னா 230 ரூபாய்க்கு கடை விலைக்கு கொடுக்குறோம். This is HB honey. It's more than 3 years old. We are the only one supplier for all the universe. And this is specially for medication like cholesterol, fatty liver. And we do some value-added products. Cinnamon honey. This is எல்லாமே அந்த கித்துள் மரத்தில் தான் வந்து செய்கிறோம். நாங்கள் இந்த பென மரத்தில் செய்கிற மாதிரி இப்போ பாருங்கள் எல்லாமே இதில் செய்து வச்சிருக்கணும். මේ තියෙන අපි සම්ප්‍රදායිකව පාවිච්චි කරපු කිතුල් පැණි මුල කොළපත ආශ්‍රයෙන් නිෂ්පාදනය. இது பாருங்க மக்களே, கித்துள்ள வந்து சாக்லேட் வந்து செய்கிறீங்க. உண்மையிலேயே வேற லெவல் வந்து இதில் பாருங்க. මේ හදලා තින්නේ ඇත් වසුරු වලින් එලිෆන්ට් ඩන්. ඒක අරගෙන රීසයිකබල් කරනවා. இது நாவல் கோப்பி. நாவல்ல கோப்பி. நாவல் கொட்டையை பவுடர் ஆக்கி அது கொத்தமல்லி சீரகம் போட்டு நீரிழிவு நோயை கொஞ்சம் கட்டுப்படுது. பாருங்க டீ கப்புகள் மரத்தால் செய்திருக்கணும். பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குது அந்த டீ கப்புகளை. இங்கே யானை இந்த லத்தியில் செய்த பேப்பர் என்ன அதான்டா இப்போ இது தம்ப்லைனில் போட போகிறேன். இது வந்து உண்மையிலே நஞ்சு இல்லை, ஓமோ வாட்டர். இது வந்து மெட்ட ஓமோ வாட்டர் கூட ஸ்ட்ராங்காக இருக்கும். இது உள்ளுக்கு இறங்குறத வந்து வெறும் கொடுங்க, வெறும் நான் செத்தா வெறும் சாகணும் கொடுங்க. நம்ம குடிக்கலாங்க. இப்போ வந்து இவங்க வந்து கேண்டீன்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஜஃப்னா இது. ஸோ இது ஒன்று டுகெதராக ஒர்க் பண்ணுறது, அடுத்து வந்து நம்மளோட நெட்ஒர்க் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து பெரும்பாலான சொன்ன விஷயம் வந்து பொதுவான ஒரு மெலசலை கூட இங்கே இல்லை. இப்போ இங்கே கூட பண்ணையில் கூட இத்தனை பேர் வந்து போயினா வடிவான ஒரு மெலசலை கூட இல்லை. மற்ற சின்னாக்கள் பெரியாக்கள்னு சொல்லி அவசரத்தை போகிறதுக்கு இல்லை. இங்கேயும் இப்போ என்ன சில அங்காள பக்கம் தென்னிலங்கையில் வந்து நிறைய இடங்களில் பொதுவான மெலசலை கூடங்கள் சரியாக வந்து பேணப்படுது. இப்படியான ஒரு இடத்துல அது தேவைன்ற மாதிரி சொல்லியிருக்கணும். இதில் பார்க்குற அரசு அதிகாரிகளோ இல்லாட்டி இதுக்குரிய மாவட்ட சம்பந்தமான பொறுப்பு அதிகாரிகள் வந்து உரிய கவனத்தை எடுக்கணும். என்ன கட்டாயம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கணும்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பண்ணை கோட்டை பக்கத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து என்னது வந்து நான் சொன்னால் வந்து இங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தொழிலாளிகளும், அதாவது அந்த வர்த்தகம் சம்பந்தமான தொழிலாளிகளும் கண்டியிலேருந்தும் நிறைய பேர் வந்திருக்கிறோம். வந்து அவர்கள் வந்து இதில் ஒரு கடை மாதிரி போட்டிருக்கணும். வந்து ஒரு அங்கே கண்டியில் நடக்கிற உற்பத்திகளை வந்து இங்கே போட்டிருக்கணும். அதே போல் யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்கிற பொருட்களையும் போட்டு வந்து ஒரு ஒரு வர்த்தக சந்தை மாதிரி நடத்தி கொண்டிருக்கிறோம். இது சம்பந்தமான ஒரு முழுமையான காணொலியாக தான் இருக்கப்போது. நிறைய பேர் வந்து சிங்களத்தில் கதைப்பினம் நினைக்கிறேன். வந்து எங்களாக்கள்கிட்டையும் நான் தமிழாக்கள்கிட்டையும் கதைச்சிருக்கேன். வந்து இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். பெரும்பாலும் வந்து அவைகள்ட்ட கண்டாக்ட் நம்பர் அதில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சிங்களம் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு வந்து நீங்கள் அவைகள்கிட்ட கண்டாக்ட் பண்ணி உங்களுக்குரிய பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். வேறு உறவுகளே மற்றும் முதலாக எனது காணொலியை பார்ப்போம் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள் காணொலிக்கு செல்லலாம். சொல்லுங்க அக்கா, என்னென்ன செய்கிறீங்க உற்பத்தியை? நாங்கள் நல்லெண்ணெய் வெள்ளுப்பாகு செய்கிறோம். பாரம்பரிய முறைப்படி வெள்ளுப்பாகு செய்கிறோம். முறையில் உலக்கையை கொண்டடிக்கிறது. வீட்லேயே வச்சு செய்கிறீங்களா? கொம்மனி இருக்குது. கொம்மனியா? எங்கே இருக்குது கொம்மனி? மேனிப்பே சமுத்தி வாங்கி வீதியிலே இருக்குது. வெள்ளுப்பா 250 ரூபா அடிச்சிருக்கேன்னா 230 ரூபாய்க்கு கடை விலைக்கு கொடுக்குறோம். இதில் எள்ளு, மிளகு, சீரகம், பெனங்கட்டி போட்டு செய்தது. கெமிக்கல் கலப்படம் எதுவுமே இல்லை, சுகாதார முறைப்படி செய்தது. அதேமாரி நல்லெண்ணெய் இருக்குது. 1550 ரூபா ஒரு போத்தல் நல்லெண்ணெய். 100 ரூபா டிஸ்கவுண்ட் போட்டு 1450 ரூபா கொடுக்குறோம். அது பாரம்பரிய முறைப்படி மரச்சக்கில் செய்கிறது. அங்கே உங்களோட இடத்துல வச்சு செய்கிறீங்களா மரச்சக்கில்? வேறு என்ன ஐட்டங்கள்? இது ஊறுகாய் என்ன? தேசிக்காய் ஊறுகாய் இருக்குது. பெனங்கட்டி இருக்குது. தட்டவடை இருக்குது. பெனங்கட்டி எவ்வளோ? இது பெனங்கட்டி 200 ரூபாண்ணா ஒரு பெனங்கட்டி. ஒவ்வொரு சைஸில் இருக்குதோ இல்லாட்ட? ஓமண்ணா, பின்னர் ஓலையை பொறுத்து தானே பெனங்கட்டி. அதனால அதாண்டா ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலை இருக்குது. சரி அக்கா, வேறு உங்களோட கான்டாக்ட் நம்பர் எதுவும் சொல்கிறேன்டா சொல்லுங்க. வந்து டிரெக்டாக எடுக்கலாம் தானே உங்கள்கிட்ட? 077 85 90 388. சரி பாருங்கள், இதில் இருக்கா உங்களோட நம்பர்? இங்கே பாருங்கள், அக்காவோட நம்பர் இருக்குது. நீங்கள் டிரெக்டாக வந்து கால் பண்ணி உங்களுக்கு கடைகளுக்கோ இல்லாட்டி வெளிநாடுகளுக்கு அனுப்புறதுக்கு கூட நீங்கள் டிரெக்டாக பெற்றுக்கொள்ளலாம் அக்கா, கான்டாக்ட் பண்ணி. சரி அக்கா, நன்றி. பாருங்க எது
ஹலோ மெத்தனை என்ன மாமா என்ன இதில் பாருங்க இதில் வந்து என்ன என்ன சாமான இது ஈஸி ஃபுட்ஸ். இதில் பாருங்க வாழைப்பூ சம்பல், இறைச்சி சம்பல், மாசி சம்பல், தாமரை சம்பல். இங்கே தாமரையிலையும் சம்பல் வச்சுருங்க, இறால் சம்பல் பாருங்க எல்லாம் செய்து வச்சுருக்கீங்க பாருங்க. அக்கா கதாக்காரங்க இங்கெல்லாம் கேண்ட மனோ இனமே வனே ஓயா කොහිල සම්බෝල මොනවද කොහිල සම්බෝල අනිත් එක වෙන මොනවද තියන්නේ මේක කෙහෙල් මූ සම්බෝල මේක නාසි සම්බෝල මාසි කොට්ට පොල් සම්බෝල චිකන් සම්බෝල මම කතා මොනවද කියන්න ඕනේ වෙන මොනවද තියන්නේ අර මොනවද ඇත්තේ අර මොනවද සිංහල කතා කරන්න මේ විදිහට කතා කරන්න කතා ඔය සිංහල කතා කරන්න සිංහල කතා කරන්න ඉංග්‍රීසි එකෙන් ඉංග්‍රීසි එක කතා කරන්න අවුලක් නැහැ මොනවද කියන්නේ මේ ප්‍රොඩක්ට්ස් කියන්නේ ප්‍රොඩක්ට්ස් ඔය කතා කරනවා I'm Sanjeevani from RHS Zone. We are from Hassalaka, Central Province. Actually, I'm into bihani industry. We have a normal bihani, as this one. And if you set our uniqueness, this is age bihani. It's more than 3 years old. We are the only one supplier for all the universe. And this is specially for medication like cholesterol, fatty liver. And we do some value-added products. Cinnamon honey, this is cinnamon. And this is amla honey. And this is Garcinia honey, and we have especially for cholesterol this garlic bihani. So this is all made by our the bihani is supplied by the tribes, and this is all the homemade products. Homemade. Yes, and 100% organic. And we have some quality certifications as well. இது அக்கா என்ன சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து இது வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்தும் எடுத்த தேன் வந்து வச்சிருக்கணும் பாருங்க. இது வந்து மரத்தில் எடுத்தது மற்றது வீட்டில் இருக்க ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து எடுத்த தேனை வந்து வச்சு வீட்டில் வச்சு தான் அதை வந்து செய்து விற்கணுமான்ற விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். අර කීයද කීයද මේක 1300ක් එනවා. අවුරුදු 3ක් පරණ මේ පැණි. இது வந்து 1340 ரூபா வந்து இந்த தேன் வந்து இருக்குது பாருங்க. ஹரியக் ஓகே தேங்க்ஸ். இந்த பண்ணை கடற்கரை பகுதியில் இலங்கையின் தென்னிலங்கை அதாவது கண்டி பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கும் இந்த முயற்சியாளர்களும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த முயற்சியாளர்களும் இங்கே ஒன்று கூடி தங்களுடைய வியாபாரத்தை மக்கள் மத்தியில் இங்கே பண்ணை பகுதியில் வெகு விமர்சையாக இங்கே காட்சி கூடத்தை அமைச்சு செய்து கொண்டிருக்கிறோம் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் கண்டி பகுதியிலிருந்து வருகை தந்த முயற்சியாளர் ஒருவரிடம் அவருடைய உற்பத்திகள் பற்றி நாங்கள் கேட்டு அறிந்து கொள்ள போகிறோம். ආයිබෝන ආයිබෝන wow අපිට කියන්න අයියා ඔයාගේ කොම්පැනි එක නම කියන්න. ඔව් මම සමනල ලී කැටයම් කර්මාන්තකරණයේ නම VC දේවනාරායන. මම පාරම්පරික ලී කැටයම් ශිල්පියෙක් නුවර ඇම්බැක්කේ මම ජීවත් වෙන්නේ. විශේෂයෙන් මම ස්තුතිවන්ත වෙනවා උතුරු පළාත් කර්මාන්ත දෙපාර්තමේන්තුවටත් මධ්‍යම පළාත් කර්මාන්ත දෙපාර්තමේන්තුවටත් විශේෂයෙන් ඒ අය සංවිධානය කරන්න යෙදුනා මේ ප්‍රදර්ශනය. ඒ නිසා අපි අද යාපනයට ඇවිල්ලා මේ යාපනයේ මේ ප්‍රදර්ශනය කරන්නේ විශේෂයෙන්ම අපේ ලාංකීය කලාව මධ්‍යම පළාතේ කලාව යාපනයේ අපේ සහෝදර ජනතාවට හඳුන්වා දීමේ වැඩසටහනක් වශයෙන්ොත් ඒ වගේම මේ කලාව මේ නිර්මාණ අලෙවි කර ගැනීමේ වැඩසටහනක් වශයෙන්ොත් අද මේ ප්‍රදර්ශනයේ පැවැත්වීමේ මූලික අදහස වෙලා තියෙනවා. ඉතින් ඒ අතර මගේ කර්මාන්තය පැත්තෙන් ගත්තොත් ලී කැටයම් කර්මාන්තය මම කරගෙන යන්නේ. එතකොට තෑගි භාණ්ඩ, බිත්ති සැරසිලි, විසිතුරු නිර්මාණ, කැටයම් පෙට්ටි වර්ග ආදී වශයෙන් නිර්මාණකරණයේ මම යෙදෙනවා. කොට එතන පෙන්වන්න පුළුවන්ද? ඔව් පුළුවන්. අර මේ මොඩල් එකේ මොනවද අර මොඩල් එක? මේක සිංහ රූපයක්. සිංහ රූපයක්. සැරසිල්ලක් වශයෙන් තෑගි භාණ්ඩයක් වශයෙන් මේක පාවිච්චි කරන්න පුළුවන්. හරි හරි. වෙන මොනවද කියන්නේ? ඊළඟට උඟාක් අය කැමති මේ අලියක්. අලිය. මේකත් බිත්ති සැරසිල්ලක්. කෙනෙකුට තෑගි භාණ්ඩයක් විදිහට දෙන්න පුළුවන්. අර රේට් එක කීයද මේක? ඔක 3500ක් වෙනවා. ඒක. වෙනම් ඊගාවට මේ පෙට්ටි
තියෙනවා මේක ජුවලරි බොක්ස් එකක් විදියට. හරි හරි. ඇතුළ කුෂන් කරලා තියෙනවා පාවිච්චි කරන්න පුළුවන්. ජුවලරි එක. ඔව් ජුවලරි දාගන්න බොක්ස් එකක් විදියට පාවිච්චි කරලා ගන්න පුළුවන්. කීයද අයියා? මේක රුපියල් 5000ක් වෙනවා. මේක පළල අඟල් 8ක පෙට්ටියක්. ඊට පස්සේ මේ කී හෝල්ඩර් එකක් විදියට මේක පාවිච්චි කරන්න පුළුවන්. හෝල්ඩර් එක. කී හෝල්ඩර් එක. යතුරු ගන්ධමනේ මේකත් බිත්ති සැරසිල්ලක් වශයෙන් පාවිච්චි කරන්න පුළුවන්. විශේෂයෙන් කී හෝල්ඩර් එකක් විදියට පාවිච්චි කරන්න පුළුවන්. ඊට පස්සේ ඔයා ජාපනයක ආවිලා ඉන්නේ නේ. පෙස්ට් වෙනවද? මම අපේ අදින් ඉවරයි. එක දවසයි තියෙන ප්‍රදර්ශනේ. හෙට අපි අපේ ගම්බින් බලාගෙන යන්න පිටත් වෙන්න ඊට පස්සේ කොහමද ජාප්නාගේ? හොඳයි මිනිස් හොඳයි සංස්කෘතිය හොඳයි පළාත ප්‍රදේශය හොඳයි. ඉස්සරහටත් අපි බලාපොරොත්තු වෙනවා මේ වගේ ප්‍රදර්ශන තුලින් මේ යාපනයේ ජනතාවට සහෝදර ජනතාවට අපේ නිර්මාණ අලුත් කරන්න බලාපොරොත්තු වෙනවා. අර වර්ක්ෂොප් එක කීයද ඩේ කීයද? දැන් එක එක දැන් මේක දවස් එකමාරක් විතර යනවා කරන්න. මේක දවස් දෙකක් යනවා මේ වගේ එකක් කරන්න. දවස් දෙකමාරක් විතර යන මේ වගේ නිර්මාණයක් කරන්න. හරි හරි අංකල් හරි තැන්ක්ස් තැන්ක්ස් මම නියෝජනය කරන්නේ මහනුවර බ්ලූ වෝටර් මෙට්‍රස් පෞද්ගලික සමාගම. අපි වසර 19ක් පරණ ආයතනයක්. ඉතින් යාපනයේට වෙළඳ ප්‍රදර්ශනයට සම්බන්ධ වීමට ලැබීම ගැන ගොඩක් ස්තුතිවන්ත වෙනවා. අපි නිෂ්පාදනය කරන්නේ ගොඩක් අසනීප තත්ත්වයන් වලට පාවිච්චි කරන කාවේ හදන වෝටර් මෙට්‍රස් එක. මේක වෝටර් කුෂන් එක. මේක ගොඩක් අර්ශ සමාරු තියෙන අය, කොන්දේ අමාරු තියෙන අය, වෙරිකෝස් ගර්භාෂයගත රෝග, වෘෂණ කෝෂ ආබාධ, ඒ වගේ විවිධ අසනීප තියෙන අය පාවිච්චි කරනවා. විශේෂයෙන් රේදුරු මහත්තුරු ඊළඟට පරිගණක ආශ්‍රිත රැකියාවල් නිරත වෙන අය. ඊට අමතරව මේ අර කීයද අරක? මේක රුපියල් 5750යි අද ප්‍රදර්ශනයේ මිලදී ගන්නවා නම් අපි හොයනවා යාපනයේ අර්ධද්වීපයට මේ යාපනයේ දිස්ත්‍රික්ක මේ කීපයකටම බෙදා හැරීමේ නියෝජිතයන් 5-6 දෙනෙක් හරි 10 දෙනෙක් වුණත් අපි මේ බලාපොරොත්තු වෙනවා. ඉන්නවා නම් අපි යාපනයේට දැන්ට ඩිස්ට්‍රිබියුටර් කෙනෙක් නැහැ මේ ඒරියා එකට. එහෙම අය ඉන්නවා නම් ව්‍යාපාරික මහත්තුරු මුදල් වැය කරලා නිෂ්පාදන මිලදී අරගෙන මේක කරන්න පුළුවන් අය ඉන්නවා නම් අපිට ඇත්තටම මෙහි ලොකු බෙදා හැරීමේ ජාලයක් හදන්න පුළුවන්. ඊළඟට යාපනය කියන්නේ හොඳ පොටෙන්ෂල් ඒරියා එකක්. දැන් හොඳට සල්ලි වැටෙන ඒරියා එකක්. යුද්ධ ඉවරයි. ඉතින් ඒ හින්දා මේ සෑහෙන වෙළඳාමෙන් දිනු කරන්න පුළුවන්. ඊළඟට ෆාමසි ටික යාපනයේ අවට තියෙන ෆාමසි ටික යාපනයේ දිස්ත්‍රික්කේ පමණක් නෙමෙයි මුලතිව් මේ අවට තියෙන සේරම වැල්ලටතුරේ කංගසන්තුරේ ඇතුළු මේ ලොකු විශාල ප්‍රදේශය ආවරණය කරන්න බෙදා හැරීම් නියෝජිතයෝ කීප දෙනෙක් අපි හොයනවා. කවුරු හරි මුදල් තියෙන සල්ලි තියෙන මේ සම්බන්ධ යම් දැනුමක් නැති කෙනෙක් වුණත් අපිට මේක කරන විදිය කියලා දෙන්න පුළුවන්. බෙදා හරින්න තියෙන්නේ. හරි හරි. ආයතනෙට සල්ලි ගෙවලා ප්‍රොඩක්ෂන් එක අරගෙන ඩිස්ට්‍රිබියුෂන් එක කරන්න තියෙන්නේ. මේක අමාරු වැඩක් නෙමෙයි. ඉතින් දන්න කට්ටිය දන්නවා. කවුරු හරි අපි ඉන්නවනම් ඊළඟට රජයේ කාර්යාල වලට මේ නිෂ්පාදනය ගොඩක් යනවා. ඊළඟට රෝහල් වලට යනවා. ෆාමසි වලට යනවා. රෝද පුටු වලට යනවා. ඊළඟට අර බණ භාවනා කරන කෝවිල් වල ඉන්න අයට ඒගොල්ලෝ පාවිච්චි කරනවා. පන්සල් වල ආම්දුරගොල්ලෝ. ඊළඟට රියදුරු මහත්තුරු විශේෂයෙන් මේ රාෂ්ට්‍රීය පළාතක්නේ. ඉතින් උෂ්ණත්වයේ ගොඩක් අඩු කරන නිෂ්පාදනයක්. මේකේ සම්පූර්ණ මේ රාජ්‍ය මට්ටමේ වෛද්‍යවරුන්ගෙන් ලැබිලා තියෙන සියලුම සහතික අපි සතුව තියෙනවා. අපි පේටන්ට් බලපත්‍රලාභී ආයතනයක්. අපේ නිෂ්පාදනයේ වෙළඳ නාමය ඇක්වා කම්ෆර්ට්. සිංහල තේරුම ජලය පහසුව කියන එක ඇක්වා කම්ෆර්ට් නිෂ්පාදන බෙදා හැරීම සඳහා. ඊට පස්සේ ඔයාගේ කන්ටැක්ට් නම්බර එක කියන්නේ. කන්ටැක්ට් නම්බර එක මගේ 0.7 7.3යි 211යි 800. තව එකක් තියෙනවා 0.71යි 682යි 1000. තව එකක් තියෙනවා 0.71යි 732යි 8000. අනිත් එක 0.76යි 542යි 1800. ඔය නම්බර හතරෙන් ඕනම නම්බර එකකට මිස් කෝල් එකක් ගැහුවත් අපි ගන්නවා කතා කරන්න. ඕනම වෙලාවක ප්‍රශ්නයක් නැහැ. රැයක වුණත් දවල් වුණත් අපි ව්‍යාපාර කටයුතු කරන ආයතනයක් විදිහට අපි ෆෝන් එක ආන්සර් කරනවා. හරි හරි. කවුරු හරි ඉන්නවනම් අපිට සම්බන්ධ කරන්න. කවුරු හරි බෙදා හැරීම நியோஜிතයෝ වෙනවා. ஹரி ஹரி அங்கிள் ஹரி ஹரி இதில் பாருங்க வந்து மற்ற இங்கே லெதர் பர்ஸுகள் மற்ற அப்படியான கொஞ்சமான விஷயங்கள் வச்சிருக்கணும் வந்து அது அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சவங்க பாருங்க. இதில் வந்து நிறைய பேர் வந்து கண்டியில் இருந்து தான் வந்திருக்கணும். இந்திய தமிழாக்களும் இருக்கணும். அவைகளும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். அவைகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சவங்க என்னங்க අයියා කේන්ද යාර මොනවද ලෙදර් වර්ක් නේද? මම ලෙදර් ප්‍රොඩක්ට්ස් තමයි කරන්නේ. බ්‍රෑන්ඩ් නේම් එක කියන්නේ ලර්ඩ් කියලා.
අපේ ඔක්කොම genuine leather products තියෙන්නේ. ගොඩක් cow leather products. ඊට පස්සේ goat leathers, buffalo leathers තමයි use කරලා තියෙන්නේ. ඔක්කොම අතේ මහන products තියෙන්නේ. හැම එකක්ම අතින් මහන්නේ. මේ වගේ අපේ long wallets තියෙනවා. ඊට පස්සේ මේ phone holders, mini wallets. ඊට පස්සේ මේ business card holders, wallets. ඊට පස්සේ belts. මේවා ඇවිල්ලා sunglass covers. ඒ වගේ laptop bags. laptop එක තියෙනවා නේද? ඔව්. මේ වගේ ladies bags. අර කීයද අයියේ price එක? මේක සාමාන්‍යයෙන් 8500. කියන්න අවුලක් නැහැ කියන්න. මේ 8500යි. wallet සාමාන්‍ය 6000ක්. මේවා 2500යි. ඒ වගේ prices තමයි යන්නේ. හරි. ඔය කම්පැනි එකේ මම නූර තමයි තියෙන්නේ. නූරත්. ඔව් brand led කියන brand එකෙන් බැලුවොත් social media ඕන එකකින් හොයාගන්න පුළුවන්. හරි thanks. பாருங்க இந்தியாவில் வந்து நிறைய கடைகள் போட்டிருக்கணும் பாருங்க. இதில் நிறைய கடை இருக்குது பாருங்க. இந்த இதில் வந்து ஆர்ட் ஒர்க் செய்யணும் பாருங்க. இதில் இங்கே பார்த்தீங்களா முன்னே பிள்ளையார் இதுலேயே செய்து வந்துருக்கணும் பார்த்தீங்களா. ஹலோ ஓ ஐயா பார்த்தீங்களா பிள்ளையார் எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. ஐயா කියන්න ඔයා ගන්නේ කොම්බනේ එලිෆන්ට්ස් කතා ගන්න. මම ඇත්පවුර ආයතනයෙන් වෙලා ඉන්නේ. මගේ නිෂ්පාදන තමයි හස්ති අනුරු නිර්මාණය. මේ තින්නේ ඇත්තු කොහොම මේ හදලා තින්නේ ඇත් වසුරු වලින් එලිෆන්ට් ඩන්. ඒක අරගෙන රීසයිකබල් කරනවා. ඒ කියන්නේ ජීවාණු වර්ග කරලා තමයි කියන්නේ ක්ලේ එකකින් තමයි හදන්නේ මේ ඔක්කොම නැචරල්. මේ ඇවිල්ලා නැදුම් ගමු ඇත. හොඳට මේ උලංගේ මේ ඒ ටස්කගේ දලේ තියෙන ස්වභාවය තමයි මේ පෙන්නලා තියෙන්නේ. කොහමද ප්‍රයිස් එක අරගෙන? මේක ප්‍රයිස් එක 13000 එනවා. අනිත් එක මේක අරක මොනවද? මේ ඇවිල්ලා කීටැක්ස්. මේ තමයි දලදා මාලිගාවේ අපේ ඉන්නේ මේ ඉන්දිරාජතා. මේ සිංහරාජා. මේ නැඳුම් ගමු ඇත්තු මේවා කීටැක්ස් වලට හදලා තිනවා. හොඳයි. අරක මේක මේ මල්ලිගේ. මේකද? බලන්න අපිට කතා කරනවද? කතා ගන්න. සුබ සන්ධ්‍යාවක්. මගේ නම තිවංග ජයසිංහ. මම සාම්ප්‍රදායික චිත්‍ර ශිල්පියෙක්. කරන්නේ සම්පූර්ණයෙන් පන්සල් දේවාල ඒ ආශ්‍රිත තියෙන සිතුවම් තමයි නිර්මාණය කරන්නේ. ඉතින් ඒවා බොහොමයක්ම අපි අපේ දේශීය ස්වාභාවික දේවල් තමයි පුළුවන් තරම් අපි යොදාගන්නේ. ඒවා යොදාගෙන අපි අපේ රටට ලෝකයට හොඳ දේවල් පෙන්නනවා. ඒක සංචාරක ශාස්ත්‍රය දියුණු කරන්න අපේ රට ලෝකයට ගෙනියන්න අපි ඒකට ලොකු පිටුහලක් වෙනවා මේ කරන කර්තව්‍යය. ඉතින් අපි මේවා කරන හැටිත් ඔයාලට බලා ගන්න පුළුවන් අපිත් එක්ක ඉද්දි. එහෙමයි. අපේ යන්න. අර මොනවද අර? මේ ඇවිල්ලා போல் காட்டு. இது பாருங்க வந்து சிரட்டை வந்து இந்த சிரட்டையில பாருங்க இதுல வந்து படத்தை கூறி வந்து இப்போ பாருங்க அதில் பெயிண்ட் அடிச்சு வந்துருக்குற பாருங்க அதில் எலிஃபென்ட். அங்கே பாருங்க கலதா மாளிகையில் இருக்கிற இது மாதிரி தான் இருக்குது அதில். இது ஃபுல் ஃபினிஷ். இங்கே பாருங்க இது வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கிறேன். අර කීයද අයියේ අරක? මේකක් වෙනවා රුපියල් 700ක් වෙනවා ලංකා සල්ලි වලින්. ඔව්. பாருங்க உடனே இதில் உங்களுக்கு விரும்பின இது கேட்டால் கூட இதில் வந்து உடனே இங்கே பெயிண்ட் எல்லாம் வச்சிருக்கேன் கலர்கள். இந்த கலரில் உடனே அடிச்சு கூட தரக்கூடிய மாதிரி இருக்கணும்னு சொல்லினா பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற விஷயங்களையும் காட்டுறேன். தேங்க்ஸ் ஐயா. யோ வெல்கம். ஓகே யூடியூப் சார் யூடியூப் ஆன்பட் பாருங்க. அதே போல் வந்து இங்கே பாருங்க இங்கே இதில் நிறைய வச்சுருக்கேன் பாருங்க. மற்ற இந்த உடுப்புகள்லாம் கொண்டுருக்கேன் பாருங்க இதில் அஞ்சால். அதே போல் இந்தியாவில் வந்து வச்சிருக்கேன் உங்களோட அக்கா வாரம் அப்படியே போயிட்டு ஓடி வாரம் பாருங்க. இதில் வந்து நிறைய இது இந்த பேக் ஐட்டங்கள் வந்துருக்கு பாருங்க. இந்தியாவில் கொஞ்சம் வச்சுருக்கேன் பாருங்க. என்ன பார்க்க போகிறீங்க? என்ன வச்சுருக்குறீங்க? என்ன சாமான் இது? මමද ඔය තමයි කියන්න ඕන මට දෙන්න ඕනේ. Give us 500. කේන්දරේ. So shall I put it here? නෑ මේ විදිහට කතා කරන්න අවුලක්. Okay. Ready? Yeah, we are from Colombo. And we are selling not really from Colombo but
from Kandy. We are selling batik. Our factory is in Gampola, Kandy. So these are clothing items, and also we do some other stuff as well, like using batik here. You can see batik, and also books, notepad, notebook, and we also do caps and soft toys, jewelry, and all those other items using batik. And it's these are saris like this. Sari? Sari, yeah. So பாருங்க இதில் வந்து This is சாரி எல்லாம் saree, வச்சிருக்கிறேன் பாருங்க. and also we have shirt, sarong, and salwar like this. These are all batik salwars. Yeah, batik. Yeah. अरे किया दे रहा है This सोलह one, yeah, it's batik, handloom batik. हाँ किया दे रहा है क्या? This is 1,500. 1,500. ஆயிரத்தி ஐநூறுரூவாயாம் அது. அதே போல பாருங்க இப்படியும் உடல்கள் வச்சிருக்கேன் வந்து. கேன். Cute. That's all. ஓகே. Yeah. நெக்ஸ்ட். This is நெக்ஸ்ட் ரெஸ்ட். I know him. I know. சொல்லுங்க பாருங்க இங்க தலைவர் நிற்கிறார். இவர் வந்து இதில் பாருங்க சோப்பு ஐட்டங்கள் வச்சிருக்கணும் பாருங்க அதில். இங்கே பாருங்க ஆட்டுப்பாலில் வந்து சோப் தயாரித்து வைக்கிறார் பாருங்க. இப்போ அந்த கவர் எல்லாம் பாருங்க. Okay, take pictures. சரி சொல்லுங்க அண்ணா என்னென்ன இன்றைக்கு புதுசாக அறிமுகப்படுத்திருக்கிறீங்க? வணக்கம். புதுசாக ஒன்றும் அறிமுகப்படுத்தே இல்லை. ஸோ இது வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. என்னென்னா இப்போ வந்து இவங்க வந்து கேண்டீன்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ நம்ம வந்து எஃப்னா போயிடு. ஸோ இது ஒன்று டுகெதராக ஒர்க் பண்ணுறது, அடுத்து வந்து நம்மளோட நெட்ஒர்க் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம வந்து சேல்ஸுக்காக வரையில் நம்ம வந்து நம்மளோட பொருளை வந்து ப்ரொமோட் பண்ணுவோம் அவங்களுக்கு காட்டுறதுக்கு என்று சொல்லித்தான். இது தொழில்துறை திணைக்களத்தோடு ஊடாக தான் வந்தது. ஸோ இங்கே இந்த எஃப்னால் வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 20 பேர் 10 பேர் 10 பேர்கிட்ட வந்தது. ஸோ அது வந்து அவங்க வந்து எத்தனை நாளைக்கு இந்த இது இருக்கும்? இது இன்றைக்கு மட்டும்தான். ஒன் டே தான். ஒன் டே தான். சரி சரி. ஸோ மார்னிங் 9லேருந்து ஈவினிங் 6 மட்டும் இருக்கும். ஸோ அதுபோல் இப்போ வந்து இவங்களை வந்து கூடுதலாக ஜெர்மன் சாக்களோட நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுத்துருக்கு. சரி சரி. ஸோ அடுத்த மாதிரி இந்த ஹனி என்று சொல்லியிருக்கு. அவங்க வந்து பீ ஹனி வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து வெரி இன்ட்ரெஸ்டிங் வந்து இருக்குது லிப் பாம்ஸ் இது. ஸோ இது ஒரு டுகெதர் மார்க்கெட்டிங். ஸோ இப்போ நீங்களும் என்ன வச்சுருக்கீங்களா இங்கே காட்டக்கூடிய மாதிரி? ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் ஆட்டுப்பால். இது வந்து என்னன்னு சொல்கிறேன்னா வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க. வெண்ணெய் பழமா? பட்டர் ஃப்ரூட். அதில் செய்கிறது. இது வந்து என்னென்னா ட்ரை ஸ்கின்னுக்கு. அடுத்து வந்து இது பூசணிக்காய் போட்டால் பெரு வரா? அப்படி இது பூசணிக்காய் போட்டால் முகத்தின் எண்ணெய் தன்மை குறைவு. வேறு என்ன வச்சுருக்கு? இது என்ன புதுசாக அறிமுகப்படுத்துனீங்களா பேக்குகள்? இல்லாட்டி முதல்ல வச்சுருக்கு? இல்லை, இது வந்து இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனா இப்படி பேக்கெலாம் போடுறோம். இப்படி இருக்கும். எதுவும் ரவுண்டிங் இல்லை, பேக்கிங் ஒன்றும் இல்லை. அப்படியே போட்டுட்டு அனுப்புறது. சரி சரி. என்னென்னா ஏற்பட வேணும் நான் இந்த சோப்புகளுக்கு. அடுத்து வந்து பினாட்டு. இது பினாட்டு வந்து 2 வருஷம் காய வச்சு உலர வச்சு செய்கிறது. ஓ, இது வந்து 250 கிராம் 1000 rupees. வெளியால் என்னென்னு தெரியாது. ஓம வாட்டர். இது அந்த ஆட்டுக்கல்லாம் இப்படி ஆட்டுக்கல்ல வச்சு அந்த மூலிகை வகையை போட்டு பிசைஞ்சிட்டு அந்த இது போட்டு நீங்கள் ஒரு டேஸ்ட் பண்ணி பாருங்க. அப்படியா? இது அந்த கேஸ்ட்ரிக். அடுத்து வந்து கட்டி சளிகள் இருக்குண்டா கட்டி சளி. இது வந்து உண்மையிலே நஞ்சு இல்லை, ஓம வாட்டர். இது வந்து மென்ட ஓம வாட்டர் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது உள்ளுக்கு இறங்குறத வந்து கொடுங்க. வெறும் நான் செத்தா வெறும் சாகணும் கொடுங்க. நம்பி குடிக்கலாம். அப்படி இருக்கு. ஓம வாட்டர்னா அப்படித்தானே இருக்கும். இது கடையில் வந்து சரி. இங்கால அக்காட்ட கதைப்பான். அக்கா கத்தாக்காண்ட அக்கா கத்த உங்களோட தம்பி மாதிரி இருக்கா?
කතා කරන්න. මේ සිංහල මම සිංහල කතා. මම ජෝටිප් ඉංජිනියර්. ෆොටෝ එකක් ගහගෙන පෙන්නන්න ඕනේ. ආයකට පොඩ්ඩක් ප්‍රමාණය. අර මොනවද? මේක මේ කිතුල් පැණි දාන මුල. අයිබෝන් අපි මහනුවර ඉඳලා ආවේ යාපනීය ප්‍රදේශයට. මම කරන්නේ කිතුල් ආශ්‍රිත නිෂ්පාදන. ඉහළම ගුණාත්මක භාවයෙන් යුක්ත කිතුල් නිෂ්පාදන තමයි සිදු කරන්නේ. ඇත්තටම මේ ප්‍රදේශයට ආගන්තුක නිෂ්පාදනයක් වුණත් අපේ ප්‍රදේශවල මධ්‍යම පළාතේ ඒ කියන්නේ සීත කාල ගුණයට හැදෙන කිතුල් ගහේ නිෂ්පාදන මේ තියෙන්නේ පිරිසිදු කිතුල් පැණි සහ කිතුල් හකුරු විවිධ නිෂ්පාදනයන් යටතේ විවිධ පැකේජින් යටතේ මම ඉදිරිපත් කරනවා මේ විදිහට පරිසර හිතකාමී පැකේජින් වල 100%ක්ම පිරිසිදු කිතුල් නිෂ්පාදන මේ තියෙන්නේ අපි සම්ප්‍රදායිකව පාවිච්චි කරපු කිතුල් පැණි මුල කොළපත ආශ්‍රයෙන් හදලා මම මේ ගෙනාවේ පොඩක් ඔය ෆොරන් කෙනෙකුට වගේ පෙන්වන්න අවශ්‍යතාවයක් වුණා. ඉතින් කිතුල් කියන්නේ හොඳම මෙඩිසින් එකක් මේ ගොඩක් බෙනිෆිට් තියෙනවා. ඒ කියන්නේ ඩයබටික් පේෂන්ට්ලාට එහෙම පාවිච්චි කරන්න ඉතාම ගුණදායකයි. ඉතින් බොහොම ස්තුතියි මේ අවස්ථාව දුන්නට. දැන් අර කොහොම කීයද අරගෙන? මම ඇත්තටම අර පියෝ ප්‍රොඩක්ට් එක කරන්නේ චුට්ටක් ඉතින් මිල මොකද යුනික් ප්‍රොඩක්ට් එකක් හින්දා ටිකක් මිලයි සාමාන්‍යයෙන් ග්‍රෑම් 250 රුපියල් 900ක් වගේ වෙන. කියන්නේ 3500ක් වගේ වෙනවා කිලෝ එක ප්‍රයිස් එක. ඊට පස්සේ ඔයා ගෙදරට කදනවාද දැන් කම්පැනි එකේ දෙනවද? මම කියන්නේ ශුද්‍ර පරිමාණයේ ව්‍යාපාරිකයෙක්. මම ඩිරෙක්ට් කස්ටමර්ට දෙනවා. ඊට අමතරව කීප පළකම මගේ නිෂ්පාදනයන් බෙදා හරිනවා. ඊට පස්සේ ඔයාගේ නම්බර තියෙනවද මෙතන නේද? නම්බර එක තියෙනවා. කියන්න නම්බර එක. 072 88 14 529. ஓகே தேங்க்ஸ் இது பார்த்துறாங்க சொல்லுங்க யானைன்ற லத்தியில் செய்த பேப்பர் என்ன அதான்டா இப்போ இது தமிழ்லைனில் போட போகிறேன் யானை லத்தியில் செய்த இதில் பாருங்க வந்து ஜானை லத்தியில் வந்து புத்தகம் செய்திருக்கிறேன் பார்த்தீங்களா பேப்பர் செய்திருக்கிறேன் அதுதான் ஹைலைட்டாக இருக்க பாருங்க ஆனா எழுதிருக்கிறேன் இதில் inside papers from Elephanta. This is the first letter from the Sinhala alphabet. And these papers done by Elephanta. So these are recycled papers. பார்த்தீங்களா ஜானை லத்தில் 1000 rupees. இன்றைக்கு மட்டும்தான் இந்த கண்காட்சி இருக்கு மேம். நாளைக்கு போயிடும் அண்ணா என்ன வேறு நிறைய ஐட்டங்கள் வச்சுருக்கிறீங்க போல இருக்கு. இதை எடுத்துகிட்டு வரட்டா அப்படியே ரைட். அண்ணா சொல்லுங்க என்னென்ன வச்சுருக்கீங்க கணக்க வச்சுருக்கிறீங்க? கோபாலேருந்து வந்திருக்கோம் நியூட்ரிபோர்ட் பேக்கேஜ். ஓகே கோபாலேருந்து வந்திருக்கோம். இது நாவல் கோப்பி. நாவலில் கோப்பி நாவல் கொட்டையை பவுடர் ஆக்கி அது கொத்தமல்லி சீரகம் போட்டு நீரிழிவு நோயை கொஞ்சம் கட்டுப்படுது. சரி வேறு என்ன ஐட்டம் வச்சுருக்கிறீங்க? மற்ற இது முருங்கையில பவுடர். இதை சுடுதண்ணி கச வச்சு குடிக்கக்கூடிய மாதிரி. இதுவும் முருங்கையில பவுடர் தான். இதுவும் அதே சுடுதண்ணிலாம் குடிக்கும். சுடுதண்ணி காஞ்சி கூழக்க போடக்கூடிய. இது என்ன இது? மற்ற இது ரச பவுடர். இது ரசம் வந்து சும்மா ரசம் அப்படியே ஒன்றும் போடாமல் சும்மா அப்படியே போட்டு இதாண்டலாம் ரசம் வைக்கலாம் பிடிக்கக்கூடாது. தாடிமான் காய்ச்சல். ஓகே இதில் பாவக்காய் அது. இது பாவக்காய். பாவக்காய் வந்து அப்படியே பேக் பண்ண மாதிரியே இருக்குது. ஏன்னா வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமே செய்கிறீங்களா இங்கே மட்டும்? கருவேப்பிலை என்ன இது? கருவேப்பிலை. இது பவுடர் ஆக்கி கறி இலக்க போடக்கூடிய. கிட்டத்தட்ட இது எத்தனை நாளைக்கு பழுதாகாமல் இருக்கும்? 1 இயருக்கு தான் நான் போடுறேன். 1 இயருக்கு. சரி நம்மளோட கம்பெனி எங்கே இருக்குது? கோப்பாய் குளவானது நியூட்ரிவுட் பேக்கேஜ். சரி கிறிஸ்டியன் காலேஜ் பின்னாடி. சரி வடகமும் வச்சுருக்கிறீங்க என்ன? மற்ற இதை விட ராசவள்ளிக்கிழங்கு பவுடர். இது ஐஸ்கிரீம் அதில் போடலாம். பிஸ்கெட் அதில் எல்லாம் செய்யக்கூடாது. ராசவள்ளிக்கிழங்கோ பிஸ்கெட் அதிலுக்கு செய்யலாம். படுசுகள் கேட்கலுக்கு போடக்கூடிய. சரி என்ன வேறு என்ன இருக்குது? 5-6 இதில் செய்யலாம். சரி ஓகேயா. சரி நான் ஓகே
பாருங்க அப்படியே அங்கால ஒரு அம்மா ஒரு ஆள் இருக்கிறா. அங்கால பாருங்க சாப்பாடு வந்துட்டு அவைகளுக்கு அங்கால. ஓகே கியண்ட ඔය කොම්බිනේක තියෙනවද ගෙදරට කදනවා? ගෙදරට. මොනවද පාට කදනවා? දැන් මොනවද? නැප්තොල් රියැක්ටිව් තුනෙන්ම ඩයි. මැක්සිමම් අර නයිට් වියරට නයිට් එක කීයදට නයිට් ප්‍රයිස් එක? ප්‍රයිස් එක මේක 3000. කියන්නේ 3000. ඔක්කොම ගෙදරට කදනවා නේද? இதெல்லாம் வந்து வீட்டில் செய்கிற நைட்டிகள் இங்கே தொப்பியெல்லாம் வச்சிருக்கணும். ஹரி ஓகே வாங்க அப்படியே இங்கே போவாங்க. அந்த அந்த அவர் தான் கூப்பிட்டார், வாங்க அவர்கிட்ட போவோம். அங்கிள் கையண்ட கோமாதா பேட்டிக் பாருங்க கடலே வச்சிருக்கிறேன் பாருங்க. අක්කා කොහමද ජෆ්නා? හොඳයි ලස්සනයි. ගොඩක් සන්තෝෂයි. ෆස්ට් ටයිම් ජෆ්නා ආවේ. ඉතින් thank you very much. කොහමද කට්ටිය? කට්ටිය හොඳයි. හොඳට සැලකුවා. ටැමිලයි ගොඩක් හොඳයි. ඉතින් අපි ගොඩක් සන්තෝෂ වුණා. මම 4 සැරයක් ඇවිල්ලා තියෙනවා ජෆ්නා. ඊට පස්සේ කියන්නේ මේ බතික් එක මේ අපි නිෂ්පාදනය කරන එක මේ විස්කෝස් එක. ඉතින් අපේ බතික් එක මැණික්පුර බතික් අපි උකුවේල නුවර මාතලේ අපේ නිෂ්පාදන. ඉතින් ඕගලන්ගේ මොනවාරි ඩිසයින් තියෙනවා නම් ඒව අපිට දුන්නොත් අපි ඒවත් ඕනම ඩිසයින් එකක් ඕනම කලර් එකක් කරලා දෙනවා. ඔයක කොම්පැනියකද ගෙදරද? ගෙදර. අපේ ඕන් බිස්නස්. අපේ ඕන් බිස්නස් ෆැමිලි ප්‍රොඩක්ට්. son, daughter-in-law, husband. ඔක්කොම ෆැමිලි. ඔක්කොම ෆැමිලි බිස්නස්. ඉතින් ගොඩක් සන්තෝෂයෙන් කරනවා. ඉතින් ගොඩක් ස්තුතියි. මේ විදියට කීයද? මේක 1800ක් වෙනවා. ඊට පස්සේ මේ සයිස් එක වෙන ප්‍රයිස් එක. ඒ කියන්නේ large, medium, small, XL, double XL ඔක්කොම යන්නේ එකම සයිස් ප්‍රයිස් එකට යනවා. වෙන ඩිසයින් එක දෙනවා නම් ඔය කදන්න පුළුවන්. එතකොට අර මෙටීරියල් එක අනුව ඩිසයින් එක අනුව එතකොට ප්‍රයිසස් වෙනස් වෙනවා. හරි. ඕනම දෙයක් කරලා දෙන්න. මේ පාරංග වෙලා සරවම් සේරිකන පැටික්ස්ලා. අර මේක 2500. 2500. handmade. පැටික්. அது அப்படிதான் பெறும். அப்படிதான் பெறும் அது. 2500. ඊට පස්සේ ඔයාගේ කදනවා කලර්ස් වැඩි වෙනකොට ඒක 3500 වෙනවා. ආයේ සරමක් තියෙනවා කොටු සරම්. ඒක කලර්ස් හතරක් යනකොට ඒක 5500 වෙනවා. ඩිස්කවුන්ට් දාලා දෙනකොට ඒක 5000 වෙනවා. ඉතින් හරි. ඊට පස්සේ ඔයාට ඕන නම් දැන් ඔයාගේ කන්ටැක්ට් නම්බර් එක මොනවද? කන්ටැක්ට් නම්බර් එක 077 040536. හරි. WhatsApp නම්බර් එක 071 945456 220. சரி ஆண்டி. ගොඩාක් ස්තුතියි. ஓகே பாருங்க வந்து இதில் வந்து அக்கா வந்து நிறைய ஐட்டங்கள் வச்சிருக்கா. என்னென்ன எனக்கு தெரியாது. அதுக்கு கேட்டு போகணும். எங்க இந்த மைக்க கொடுங்க. හරි කිරිවෙනුවට ආදේශයක් වශයෙන් ඩයිහුචු කැෆේ එකක් යනවා. මේක ප්‍රෙෂර් කොලෙස්ටරෝල් ෂුගර් තියෙන අයට එහෙම ගොඩාක් හොඳයි. වගේම චූටි බබාලාගේ බුද්ධි වර්ධනයට මේ මගේ තියෙන ඔක්කොම ප්‍රොඩක්ට් යන්නේ හෙල්දි ආයු කාලේ වැඩි කරන නිෂ්පාදන තමයි අපේ තියෙන්නේ. ඊට අමතරව අපේ යනවා ධාන්‍ය සුප් එකක් යනවා. මේකත් විනාඩි 3ක වගේ තේ එකක් හදාගන්න කාල සීමාව තුළ හදාගන්න පුළුවන් ක්ෂණිකවම. ඊට අමතරව අපේ තියෙනවා කළුදුරු මිස්ටර් පේයාවක් තියෙනවා. සෝදායි පේයාවක්. මේක කලපාට කලර් සීට්. මේක හොඳයි නේද? මෝර්නින් මේක මේ පීනස එතකොට උණ ඇඟපත වේදනාව සිරුම රෝගවලට හොඳ දෙයක්. அதான் இதில் என்னென்னா வந்து இது வந்து வியல் சிங்களாக வந்து நிறைய இது பயன்படுத்துகிறேன். எங்களாக வந்து இது பயன்படுத்துகிறதே இல்லை. ஹரி கேண்டேன். ඊට අමතර අපේ යනවා තව සෝයා කොෆි එකක් සෝයාවල කොෆි. සෝයා එකකින් යනවා කොෆි එකක්.
කිතුල් ෆ්ලෝරා කිතුල් පිටි එක යනවා. කිතුල් තලප එහෙම හදන ගන්න පුළුවන්. நாங்கள் அந்த முட்டைமா இங்கே வந்து முட்டைமா செய்து வச்சிருப்போம் தானே அதே மாதிரி தான் இருக்குது அதான் இங்கே பனம் மரம் அப்போ கித்துல் கித்துல்ண்டமா அதான் கித்துல் மா வச்சிருக்கேன் இல்லை அப்படி தான் කිතුල් හකුරු මිශ්‍ර තල කැරල්ලක් යනවා. කාල බලන්න දෙනවා. ඒක 30යි කවන්නේ කාල சாப்பிட்டு பார்க்கணும். බලන්න අතරම බොහොම ස්තුතියි. මගේ ප්‍රොඩක්ට් නේම් එක කියන්නේ ශාක්‍ය චිලෝන් ෆුඩ් කම්පැනි ප්‍රයිවට් ලිමිටඩ් කියලා. මේක අපි තියෙන්නේ මහනුවර දිස්ත්‍රික්කයේ අලුවත්ගොඩ ප්‍රදේශයේ තියෙන්නේ. ඉතින් ඇත්තටම ගොඩක් ස්තුතියි මේ අවස්ථාව අපිට සලසලා දුන්නට දෙපැත්තට අපි ආවේ පළවෙනි පාර. හරි. බොහොම ස්තුතියි ඔයාලට සියලු දෙනාට. தேங்க்ஸ் அக்கா தேங்க்ஸ் அங்கே அப்படி இருக்குது நல்லா அதாவது எள்ளு போட்டு சுகர் அதில் கித்துல் பானி எல்லாம் கித்துள் பானியும் சேர்ந்து செய்திருக்கும். மேலே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. என்ன ப்ரைஸ் ப்ரைஸ் ஆகியதாக்கே நல்லா இருக்குது. இது வந்து கித்துல் பானியில் தான் செய்திருக்கேன். நல்லா இருக்குது. எங்களோட வெள்ளப்பா மாதிரியே இருக்குது. சாங்க அப்படி போக நல்லா இருக்கேண்ணா. ஓகே தேங்க்யூ. මට අවුරුදු 18යි. මගේ අම්ම තමයි බිස්නස් එක කරන්නේ. අද මම මෙතන ආවට අම්ම තමයි බිස්නස් එක වැඩි මෙව කරන්නේ. අපේ බ්‍රෑන්ඩ් නේම් එක For the Food Product. අපි ඒ කියන්නේ ඩ්‍රීහයිඩ්‍රේට් වර්ග කරනවා, කැද වර්ග කරනවා. මේ හිම්බෝයිටියා කැද එක. මේ අපේ එක බ්‍රෑන්ඩ් එකකටවත් අපි රසකාරක වර්ණක කල් තියාගන්නේ මොකුත් දාන්නේ නැහැ. මේක මේ අපි කරන සීරියල් ඩ්‍රින්ක් එකක්. මේකට තියෙන අපි හැම ධාන්‍ය වර්ගයක්ම ඇඩ් කරලා තමයි මේක හදන්නේ. සාමාන්‍යයෙන් ඔය පොඩි ළමයෙක්ට එහෙම සෑහෙන්න ඒ කියන්නේ අර කන් නැති ඒ විදිහට අපිට හදලා දෙන්න පුළුවන්. නැත්තම් මේක මේ පැන් රස විදිහට චොකලට් කුට්ටියක් දාලා ඒ විදිහට මයිලෝයක් විදිහට යූස් කරන්නත් පුළුවන්. තව අපි පොලොස් වලින් හදලා තියෙන සීනි සම්බොල්ලයක් කරනවා. මේකටත් අපි රසකාරක වර්ණ කල් තියාගන්න මුකුත් දාන්නේ නැහැ. මේක කල් තියාගන්නේ සිය බලාවලින්. මාසෙට කීයකට පාවිච්චි කරන්න පුළුවන්? මාස 2යි පුළුවන් උපරිම. ඔක්කොම දෙක. மாசி சாம்பார் இது சோறோட சாப்பிட தான் நல்லா இருக்கும். ஏன்னா எப்படி இருக்கு? ஹரி மாட்டேன் இங்கே பாருங்க அவ்வளோ அழகாக இருக்கணும் இந்த இடத்த. இங்கே இதில் நிறைய வச்சுருக்கேன், செய்து வச்சுருக்கேன் பாருங்க முன்னுக்கு. இதில் வந்து தேயிலை வச்சுருக்கணும். இதில் பாருங்கள் இந்த கருவ ஐட்டங்கள் வச்சுருக்கேன், நிறைய வச்சுருக்கேன் பாருங்கள். காய்ந்த தூள் எல்லாம் வச்சுருக்கேன் நிறைய. අපි කුඩු බඩු තමයි හදන්නේ නුවර ඉඳලා ආවියද සාමාන්‍ය තමයි බිස්නස් එකක් තිබුණේ අපිට. මේ අපේම නිෂ්පාදන තමයි අපි ඉදිරිපත් කරලා තියෙන්නේ. අපි තමයි මේ හැම නිෂ්පාදනයක්ම කරන්නේ. අපිට කර්මාන්ත දෙපාර්තමේන්තුවෙන් ගොඩක් උදව් කරලා තියෙනවා. ඒ උදව්වල ප්‍රතිඵල තමයි අද මේ අපි දැන් අත්විඳින්නේ. ඒ අතින් ඉතින් අපි හරි සන්තෝෂ වෙනවා නුවර ඉඳලා ඇවිල්ලා අපිට මේ වගේ සහයෝගය දෙනවට කර්මාන්ත අමාත්‍යාංශයේ සියලුම නිලධාරීන්ට බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා. සැටර්ඩේ සන්ඩේ යනවනම් කොඩා කට්ටිය යනවා මෙතන. සැටර්ඩේ සන්ඩේ දැන් සන අඩු. ඊට පස්සේ ඔයාගේ ගෙදරට කඩනවද? ඔව් අපි ගෙදරම නිෂ්පාදනය කරන අපිට සේවකයෝ 4 දෙනෙක් ඉන්නවා. මම මහනුවර ප්‍රදේශයේ මම කැන්ඩි ෆ්‍රෙෂ් නමින් විජලිත ආහාර සහ ස්පයිසස් වර්ග හර්බල් ටී ස්පයිසස් තියෙනවා. විජලිත ආහාර හර්බල් ටී වර්ග ඒ වගේම මොරින්ගා පවුඩර් හිම්බෝවිටියා තෙබු කරපිංච සහ යකිනාරම් පවුඩර් වගේ දේවල් මගේ ළඟ තියෙනවා. ඒ වගේ මේක තමයි මම සුපර් මාකට් එකට දාන අයිටම්ස්. අර සුපර් මාකට් දැම්මද? සුපර් මාකට් වලට දාන ඒවා. ඒ වගේම ලංකාවෙන් පිටට මේ ඔක්කොම එක්ස්පෝර්ට් වලට යනවා. සහ ඖෂධ වර්ග ලෙස අශ්වගන්ධ පවුඩර් එක මගේ මේ නිෂ්පාදන මිලදී ගැනීමට අවශ්‍ය නම් මගේ දුරකථන අංකය 07 66 214 113. ඒ වගේම කැන්ඩි ෆ්‍රෙෂ් කියලා Facebook page එකක් තියෙනවා. ඒ හරහා මිලදී ගන්න පුළුවන්.
එහෙම මොන හරි ඕනොත් රට යන කෙනෙක්ට හරි කොස් දෙල් පොලොස් වගේ ඩිහයිඩ්‍රේට් කරපු ඒවා දෙන්න පුළුවන්. ඒ නම්බර් එකට කතා කරොත් මම සම්බන්ධ කරගන්න පුළුවන්. හරි හරියක්. ඕකේ mango තියෙනවා. mango dry fruit dealing and this one පාවකායි. this one pineapple mango අන්නාසි මාම්බලම් cinnamon himbo tea powder and curry leaf powder and other thing is this one lime pickle candied amla this one is candied gooseberry අර කීයද ඒක one කීයද ඒක make 200 rupees 200 දැන් ඔය chutney mango chutney அஞ்சு வேற மாம்பழத்தில் வந்து சட்னி செய்யிருக்கேன் பார்த்தீங்களா சரி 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 அக்கா அக்கா என்ன சொல்லுங்க அக்கா என்ன செய்கிறீங்க அடுப்புல நெருப்பு கிடக்கு நெருப்புல சட்டி இருக்கு சட்டிக்கு மேல எண்ணெய் இருக்கு எண்ணெய் கீழே வடை இருக்கு உங்களுக்கு என்ன வேணும் எங்களுக்கா எண்ணெய் இருக்கா எண்ணெய் இருக்கு நல்லெண்ணெய் இருக்கா என்னென்ன வேணும் நல்லெண்ணெய் வேணும் நல்லெண்ணெய் வேணும் நல்லெண்ணெயா வேணும் விளக்கெண்ணெய் வேண்டாம் விளக்கெண்ணெய் வேண்டாம் நல்லெண்ணெய் தான் வேணும் இங்கே பாருங்க வாங்க வாங்க ஆட்டுறது வா நீங்கள் சும்மா சத்தம் இதில் பாருங்க இதுலேயும் ஒரு அண்ணன் ஒரு ஆள் வச்சிருக்கார் வந்து பாருங்க நிறைய உற்பத்தியில் வந்து வச்சிருக்கிறார் பாருங்க இதில் ஐயா කොහමද මොන කදන්නේ ඔය මම හදනවා කිතුල් චොක්ලට් එක. චොක්ලට්ද? චොක්ලට්. කියන්න. කිතුල් චොක්ලට් එක හදනවා. ඔක කිතුල් පිටි හෑන්ඩ්මේඩ් චොක්ලට් එකක්. ආයි තියෙනවා මේ ඔක්කොම තියෙන්නේ 80%ක් කිතුල් පිටි වලින්. මේක තියෙනවා කිතුල් මිල්ක් ටොෆි එක. ආයි තියෙනවා කිතුල් බටර් එක. ආයි තියෙනවා කිතුල් කුකී ස්ටාර් මේක කිතුල් පිටි වලින් හදන්නේ. මේකට තියෙනවා කිතුල් පිටි කිරි මික්ස් කරලා මිල්ක් කුකීස් එක. මේක තියෙනවා කිතුල් පිටි රටකජුයි මික්ස් කරලා මේක හදන්නේ. ආයි තියෙනවා මේක කිතුල් පිටි බඩේරිඟු පිටි මික්ස් කරලා හදන්නේ. ඉතින් මේක ඊටම රස ගුණ තියෙන හොඳ ප්‍රොඩක්ෂන් එකක්. අපි දැනට මාතලේ රිවර්සන් 17 කිලෝමීටර කණුවේ අපි කිතුල කියලා තියෙනවා. ඒ තුල තමයි අපි මේක නිෂ්පාදනය කරන්නේ. ඉතින් ඔයගේ කන්ටැක්ට් නම්බර් එක කියන්න. කන්ටැක්ට් නම්බරේ 076යි 19යි 30යි 424 0යි 73යි 521යි 543 රිවර්ස්ටන් වල තමයි තියෙන්නේ. කිතුල අවන්හල කියලා Google search කරොත් අපේ ප්‍රොඩක්ෂන් සහ අපේ නිෂ්පාදන ටික බලා ගන්නත් පුළුවන්. රිවර්ස්ටන් එන අයට කැම්බීම් ඕන දෙයක් සපයනවා. ඉතින් මම කියන්නේ රිවර්ස්ටන් කිතුලට ඇවිල්ලා අපේ දේවල් අත්දැකීම් බලලා විඳලා යන්න. பானு இங்கே இது பாருங்க மக்களே கித்தூரில் வந்து சாக்லேட் வந்து செய்யறீங்க உண்மையிலேயே வேறு லெவல் வந்து இதில் பாருங்க 750 ரூபா வந்து இந்த சாக்லேட் வந்து விற்கணும் வந்து பிராண்டட் மாதிரியே இருக்குது. ஒன்று சாப்பிடுவோம் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் அப்படி இருக்குதுண்ணா. அதுனா அது மேத்தின் இங்கே பாருங்க பித்தூல் பிஸ்கெட் நல்லா தான் இருக்குண்ணா. चॉकलेट होता है पाँव ऑनलाइन करना पड़ा ओया का नंबर का कॉल करना ना हर ने இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா வந்து அவை ஆன்லைன்லேயே உங்களுக்கு அனுப்பி வைக்கணும். கடையில் ஒக்கட்டம் தான் ஆண்ட போடுவானே அது. இங்கே பாருங்க சாக்லேட்டா अरे मासा तो किया था पाँच जन बोलवा मासा என்ன அவரதோ கேதடா இது வந்து රසකාරක වර්ණක මුකුත් නැහැ.
இது வந்து 3 மாதத்துக்கு ஏற்ற மாதிரி தான் தயாரித்து இப்போ வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க பார்கோட்டெல்லாம் வச்சிருக்கிறோம் வந்து மேட் இன் ஸ்ரீலங்கா பார்கோட்டில் வந்து கித்தூரில் வந்து சாக்லேட் செய்திருக்கிறேன். அதில் மூணு அப்படி இருக்குது சாக்லேட் பட்டர் பாருங்க இங்கே வந்து இந்த சிறுடையால் செய்தப்பட்ட பொருட்கள்லாம் வச்சிருக்கேன் பாருங்க. எல்லாம் கழிவு பொருட்களால் வந்து இதெல்லாம் செய்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. சின்ன சின்ன உருவல்கள் கப்புகள் எல்லாம் பார்த்தீங்களா. பாருங்க எல்லாமே அந்த கித்தூல் மரத்தில் தான் வந்து செய்யிருக்கு. நாங்கள் இந்த பென மரத்தில் செய்கிற மாதிரி இப்போ பாருங்கள் எல்லாமே இதில் செய்து வச்சுருக்கணும். சிரட்டு ஹெல்மெட் இந்த எல்லாம் சமையலுக்குரிய இதுகள் அப்படியே ஃபுல்லாக வச்சுருக்கணும் பார்த்தீங்களா. சரியா நன்றைய தினம் யாழ்ப்பாணம் இந்த பண்ணைக்கு வந்து பண்ணையில் பார்த்தேன்னா உண்மையில் ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு. அதாவது தமிழர்களும் சரி திங்களரும் சரி தங்களுடைய அந்த உற்பத்தி பொருட்களை 2 பேரும் இணைந்து காட்சிப்படுத்தியதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட ஒரு சில விடயத்தை எங்களுக்கு சொல்லிக்கிறோம். அதாவது யாழ்ப்பாணத்தில் அவசரத்துக்கு ஒதுங்குற மாதிரி ஒரு மலசல கூட வசதிகள் இங்கே இல்லை, அதையும் வந்து சுட்டி காட்டக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட இன்னும் இந்த உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தினால் இன்னும் அந்த சுற்றுலாத்துறையை மேம்படுத்தலாம். அதோட மக்களுக்கு அதாவது சிறு கைத்தொழில் முயற்சியாளர்களை இன்னும் வலுவூட்டுறதுக்கான செயற்பாடுகளை அரச உத்தியோகத்தர்களும் சரி மற்றும் சமூக ஆர்வலர்களும் சரி இணைந்து செயற்படணுமென்று சொல்லியிருந்தீங்கன்னா அதுதான் குறிப்பாக வந்து பெரும்பாலான சொன்ன விஷயம் வந்து பொதுவான ஒரு மெலசல கூடம் இங்கே இல்லை. இப்போ இங்கே கூட பண்ணையில் கூட இத்தனை பேர் வந்து போயினும் வடிவான ஒரு மெலசல கூடம் இல்லை. மற்ற சின்னாக்கள் பெரியாக்கள்னு சொல்லி அவசரத்தை போகிறதுக்கு இல்லை. இங்கேயும் இப்போ எந்த சில அங்காள பக்கம் தென்னிலங்கையில் வந்து நிறைய இடங்களில் பொதுவான மெலசல கூடங்கள் சரியாக வந்து பேணப்படுது. இப்படியான ஒரு இடத்துல அது தேவைன்ற மாதிரி சொல்லியிருக்கணும். இதில் பார்க்குற அரசு அதிகாரிகளோ இல்லாட்டி இதுக்குரிய மாவட்ட சம்பந்தமான பொறுப்பு அதிகாரிகள் வந்து உரிய கவனத்தை எடுக்கணும். என்ன கட்டாயம். சரி உறவுகளே, வேறான உறவுகளே, இத்துடன் காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.